நம்ம ஃபர்ஸ்ட் வந்து இன்ஜினோட நாய்ஸோட வீடியோ பார்த்துருப்போம். இப்போ வந்து நம்ம இன்ஜினை வந்து ஃபுல் டிஸ்மேண்டில் பண்ணியாச்சு. ஃபுல் டிஸ்மேண்டில் பண்ணிட்டு நம்ம அந்த நாய்ஸ் ஒன்று கேட்டோம்ல, அந்த நாய்ஸ் எதுலேருந்து கிரியேட் ஆகுதுன்னா இதுதான் கிராங்க் ஷாஃப்ட். இந்த கிராங்க் ஷாஃப்ட்ல இந்த இது இருக்குங்களா, இது பேர் கனெக்டிங் ராட் சொல்லுவாங்க. இதுல இருக்க பேரிங் தான் ஃபுல்லா வீக் ஆயிட்டு இருக்கு. இந்த பிளேவும் சைட் பிளேவும் வந்துடுச்சு. நெக்ஸ்ட் சென்டர் பிளேவும் ஃபுல்லா வந்துச்சு. இந்த சென்டர் பிளே வந்ததுனால தான் என்ன ஆச்சுன்னா, நம்ம வண்டி வந்து பிஸ்டனோட சேர்ந்து அந்த கிராங்க் ஷாஃப்ட் சுத்தும் போது அந்த பிஸ்டனுக்கும் இந்த கிராங்கோட கனெக்டிங் ராடுக்கும் வர சவுண்டு தான் அந்த சவுண்டு. இதே போல உங்க வண்டிக்கு எதனா இன்ஜின் ரெடி பண்ணணும், எதனா வண்டியில இன்ஜின்ல நாய்ஸ் இருக்கு, அந்த மாதிரினா நம்ம கேரேஜ் வந்து விசிட் பண்ணுங்க. பெஸ்ட் பிரைஸ்ல பண்ணி கொடுத்துருவோம்.